வணக்கம். நான் உங்கள் பவுலி. இன்றைக்கி வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னா, ஒரு வேஸ்ட் சிங்கு கிச்சன் சிங்கு வந்து வேஸ்ட் வாட்டர் பைப் வந்து சின்னதாக போட்டிருக்காங்க. அதனால் தண்ணி ரிட்டர்ன் ஆகுது. அதனால் கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. அதனால் பைப்பை சரி பண்ண வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கிச்சன் சிங்கு நம்ம கடப்பாக்கல்லே வச்சுருக்காங்க. ஓஸ் வந்து 1.25 ஓஸ் வந்து சைடில் விட்ருக்காங்க. இது வந்து சும்மா ஓஸு மட்டும் விட்டதுனால ரிட்டர்ன் தண்ணி ஆப்போசிட் வந்துருக்குது. இப்போ நம்ம வந்து 1.5 பைப்பு வச்சு அதுமாரி பண்ணோம். டபுள் சைடு டைல்ஸ் ஓட்டியிருக்கிறதுனால நம்ம பார்த்து சேஃப்டியாக தான் உடச்சி கொஞ்சம் அகலப்படுத்தணும். நம்ம கூருளியை வச்சு உடச்சாவது கொஞ்சம் ட்ரில் பிட்டு தான், ஏன்னா உள்ளே இருந்து போட முடியல, ப்ளஸ் வெளியில் டைல்ஸ் வேறு ஒட்டியிருக்கிறதுனால போட முடியல. நம்ம இதை போய் அந்த வேஸ்ட் வாட்டர் லைனில் கனெக்ட் பண்ணணும். இப்போ உடச்சி அகலப்படுத்தாது. முன்னாடி எலக்ட்ரிக்கல் பைப்பு 1 இன்ச் பைப்பு தான் போட்டுருந்துருக்காங்க. சுத்தமாக தண்ணி வரல, அது வழியாக ரிட்டர்ன் ஆகுது. அதனால் இப்போ 1.5 பைப்பு உள்ளார தள்ளியாச்சு. இந்த 1.25 ஓஸை வந்து எல்போ போட்டு கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். 1.25 ஓஸ் இருக்குது பாருங்கள். இந்த ஓஸு ஓல்டு மாடலில் வரதுனால அதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கடப்பாக்கல்னால் 1.25 போடுற மாரி தான் இது போட்டிருப்பாங்க. இப்போ பைப்பு தள்ளி ஆப்போசிட்டு ஒரு எல்போ டோர் எல்லு போட்டு ஒட்டியாச்சு. இந்த சைடு ஒரு டோர் எல்லு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்ப்ளிட் லெவலை வச்சு அடித்து போனாங்க. நூல் தான் அடிக்க மாட்டோம். இதுக்கு நார்மலாக இந்த கோடு லெவலை வச்சு பார்த்து அதுக்கேற்ற மாரி ஈவனாக அடிச்சுப்போம். இப்போ இந்த லெவலில் வச்சு பார்த்துக்கிற பாருங்க. இந்த கோடு ஃபஸ்ட்டு டாப்பில் இந்த சைடு இறங்கியிருக்கும். எல்லோரும் வாட்டத்தை பார்த்து அடிச்சுப்போம். இப்போ இந்த வாட்டத்தை வச்சு இந்த கிளாம்பை ட்ரில் பண்ணி கிரிப்பர் போட்டு அடித்தாச்சு. இந்த சைடும் டோர் போட்டாச்சு, ப்ளஸ் இந்த சைடும் டோர் போட்டாச்சு. ஏன்னா தரையிலே கொண்டு போனால் தரை ஒரு 1/2 அடி ஏறும். அதனால் இங்கே ஒரு கிளாம்பு போட்டு அதே மட்டத்துக்கு நம்ம லைட்டாக வாட்டத்தில் வச்சு கொண்டு போகிறோம். இப்போ இந்த சைடில் வந்துட்டு இதுக்கிட்ட டோர் எல்லு போட்டு அதில் போய் கனெக்ட் பண்ணோம். இது வந்து கிளாம்பு போடல, ஏன்னா இந்த பைப்பு கனெக்ட் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த ஏரியாவில் வந்து இந்த 3 இன்ச் பைப்பு போது பாருங்கள், அந்த பைப்பில் வந்து கனெக்ட் பண்ணோம். அதனால தான் கொஞ்சம் பீமெல்லாம் இடைஞ்சலாக இருக்குது. இப்போ வந்து இந்த வேஸ்ட் வாட்டர் பைப்பு வந்து தள்ளி விட்டாச்சு. கஸ்டமருக்கு நம்ம கிளியர் பண்ணி கொடுத்துட்டா அந்த ஏரியா க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இப்போ 1.5 எல்போ வச்சு இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. கீழே எல்போ ஒட்டிட்டு பீஸ் பைப்பு போட்டுட்டு ஓஸை கொண்டு போய் டைரெக்டாக விட்டாச்சு. இப்போ வந்து ரிட்டர்ன் ஆகாது. கீழே ஒட்டியாச்சு, ப்ளஸ் நேராக வேஸ்ட் வாட்டர் லைன் நேராக ஸ்ட்ரைட்டாக போயிடும். தகுந்த மாரி ஓஸை வந்து வேஸ்ட் ஓஸை வந்து கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ இந்த பைப்பு செவுத்து மட்டத்துக்கு கட் பண்ணிட்டு டெலிவரி வைப்பேன். இந்த சைடு அப்படியே நோண்டியாச்சு. இப்போ இதில் வந்து 3 இன்ச் பைப்பு இருக்குது. இந்த சைடில் போகுது பைப்பு லைனு. இதில் வந்து நம்ம பீமு போஸ்ட் ஏற்றிருக்காங்க, ப்ளஸ் கட்டு வலை போட்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இது ரிமூவ் பண்ணோன்னா டீ போட்டோன்னா ரொம்ப மெட்டீரியல் செலவு அதுமாரி ஆகும். இப்போ வந்து இதில் டோர் எல்லு போட்டுட்டு சாதா எல்லை போட்டுட்டு வாட்டத்துக்கு கொண்டு போயாச்சு. எள்ளு போட்டு சாதா எள்ளு போட்டு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அடித்தாச்சு ஃபுல்லாக. இப்போ இது வந்து நம்ம டைல்ஸில் வந்து இதுமாரி தான் கிரிப்பர் போட்டு தான் அடிச்சினோம். நம்ம ஆணியை வச்சு மார்க் பண்ணிட்டு, இல்லை மார்க்கர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இது நம்ம டைல்ஸில் ட்ரில் வந்து ஹேமரில் இல்லாமல் நார்மலான ட்ரில்லே போடணும். நார்மலாக போட்டால் தான் டைல்ஸ் உடையாமல் இருக்கும். இது ஃபுல்லாக ட்ரில் போட்டு 6 mm பிட் வச்சு ட்ரில் போட்டாவது. ட்ரில் போட்டு அதில் வந்து கிரிப்பர் அடிச்சிட வேண்டியதான். கிரிப்பர் அடிச்சுட்டு ஸ்க்ரூ போட்டிங்கன்னா ஸ்க்ரூவோட ஹெட்டெல்லாம் ஈஸியாக கட் ஆகும். அதனால் பைப் லைன் தொங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், வெறும் ஆணி எஸ்எஸ் ஆணியே நேராக டேரெக்டாக அதில் அடிச்சாவது. இதுமாரி ஆணி அடிக்கிற ஹேமரை வச்சு அடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஒர்க்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சைடு சின்ன கேப்பாக இருந்தாலும் போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. இதுமாரி கிராஸில் வச்சு ஸ்ப்ளிட் லெவல் பார்த்துக்குறோம். ஃபஸ்ட்டு அதே மாதிரி அந்த லைன்லேயே வந்துட்டு இருக்குது பாருங்கள். ஒரு லைன் பிடிச்சோன்னா அதே லைனில் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டமாக இருக்கும். கரெக்டாக நம்ம ஸ்ப்ளிட் லெவல்லே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டிங்களா. இந்த லைன் அப்படியே முடிஞ்சுட்டு இதை போய் கனெக்ட் பண்ணோம். இதை கனெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால நாங்கள் வேறு மெத்தடு பண்ணுறோம். இது வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு வேஸ்ட் வாட்டர் போகிறதுனால அதனால் கனெக்ட் பண்ணுறோம். இப்போ ஹோல்சா கட்டரை வச்சு யூஸ் பண்ணிவிட்டு அதை டம்மி பண்ண போகிறோம். இப்போ ஹோல்சா கட்டரை எடுத்து வந்திருக்கோம். நம்ம 1.25 சைஸ் போகிற மாரி பைப்பில் பார்த்தீங்கன்னா 1.5 பைப்பு போகிற மாரி பார்த்தீங்கன்னா அவுட்ரு வந்து இது கரெக்டாக அந்த ஷேப்பு இருக்குது. ஏன்னா ட்ரில் பண்ணுறப்போ கொஞ்சம் 1 mm அவுட்டரில் வந்து ட்ரில்லிங் போயிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த பைப்பில் பாருங்கள், கரெக்டாக சுகராக ஹோல்ஸ் விட்டாச்சு. நம்ம ஹோல்ஸ் விட்றப்போ அந்தாண்ட போய் பிட்டு போகாமல் பார்த்துக்கணும். நேராக இப்போ 1.5 பைப்பு வந்து பீஸ் பைப்பு உள்ளார நம்ம விட்டு பார்த்தோன்னா கரெக்டாக சுகரான டைப்பில் போவோம். ஏன்னா பிட்டோட
முனையில் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும், அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ பீஸ் பைப்பை கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டோம். இந்த பைப்பை வந்து வேஸ்ட் வாட்டர் லைனில் போய் அதில் போய் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வாட்டத்தை வச்சு கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மைன்யூட்டாக உள்ள கேப்பை வந்து நம்ம சிமெண்ட் பேக்கிங் வச்சு அடைச்சிக்க வேண்டியது. எம்சிலேருந்து எம்சியில் அடைச்சிக்கலாம், இல்லை வெறும் சிமெண்ட்டாக இருந்தாலும் பேக்கிங் பண்ணி அடைச்சிக்கலாம். ஃபுல்லாக அதில் பேக்கிங் பண்ணி அடைச்சாச்சு. ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி அழுத்தி பேக்கிங் பண்ண வேண்டியது. இதுமாரி தின்னாக குழச்சிக்கிட்டு ஃபுல்லாக பேக்கிங் பண்ணிட்டு, ஏன்னா வேஸ்ட் வாட்டர் லைன் எப்போயாவது யூஸ் பண்ணுற மாரி லைன் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி அடிச்சிட்டேன். பைப்பு போடுற மாரி இருந்துச்சுன்னா ஈஸியாக இருந்திருக்கும். ஏன்னா 2 பீம் பைப்பு மேலே உட்காந்துருக்கிறதுனால அந்த பைப்பை ரிமூவ் பண்ணோன்னா ஃபுல்லாக தரையை பெற்றுட்டு அந்த வேறு பைப்பு மெட்டீரியலே போடுற மாரி இருக்குது. அதனால் 3 இன்ச் லைன் போகிறதுனால அதில் கனெக்ட் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பேக்கிங் பண்ணியாச்சு. ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி வெறும் நம்ம லூஸு சிமெண்ட்டு நினைக்காத சிமெண்ட்டை மேலே தூக்கிட்டா நல்லா உடனே செட் ஆகும் கரெக்டாக உங்களுக்கு. இப்போ பேக்கிங் பண்ணியாச்சு. இதை மூடிட்டு தரை போட்டுப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் போல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். நன்றி.